அன்சீனில் பார்த்தீங்கன்னா, இப்போ இமான் அண்ணாச்சி, ராஜு ப்ரோ, அப்புறம் வருண், அபிநய் இவங்கெல்லாம் வந்து வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து வருணுக்கும் அபிநய்க்கும் நைட் ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்கணும்னு. ஸோ அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது இமான் அண்ணாச்சியும் பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தனால அவரும் அங்கே இருக்காரு. ராஜு ப்ரோவும் இவங்களோட ஜாயின் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இமான் அண்ணாச்சி சொல்கிறாங்க, முன்னாடி வந்து இந்த கட்டி பிடிக்கிறது வந்து நான் தப்பாக தான் பேசிகிட்டு இருந்தேன் வெளியில் இருக்கும் போதெல்லாம். அப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது தான் அது ஒரு கரெக்டான இது எனக்கு புரியுது. அது பிரியங்காவை பற்றி அவங்க சொன்னதுக்காக இவங்க இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எது அதில் வந்து எந்த ஒரு தப்பான எண்ணமோ நோக்கமோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பிரதர் ஃபீலிங் இதில் தான் வந்து பண்ணுறதா எனக்கு இப்போ நான் புரிஞ்சுக்கேன் அப்படின்ற மாதிரி அண்ணாச்சி சொல்கிறாரு. அடுத்தது வந்து ராஜு ப்ரோ சொல்கிறாரு, எனக்கு இப்போல்லாம் யாரை பார்த்தாலும் பேசுறதுக்கே பயமாக இருக்குது. ஸ்பெஷலி வந்து தாமரை தான். ஏதாவது சொன்னோன்னா திடீர்னு ரோபோ மாதிரி திரும்பி நம்மக்கிட்டே வந்து ஏன் நான் அப்படி சொன்னேன்னா இப்படி சொன்னேன்னான்னு சண்டைக்கு வர பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் இமான் அண்ணாச்சியும் சொல்கிறார், ஆமாம்மா அந்த பொண்ணு ஏன் அதுக்கு அவ்வளோ கத்தி சண்டை போடுதுன்னே புரியல அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் பாவனியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாவனி சொல்கிறாங்க, நம்ம சில பேர் வந்து நம்ம வந்து ஓகே ஒரு சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்னதான் போய் அவங்கக்கிட்ட நார்மலாக இருக்கலான்னு பார்த்தா கூட அவங்க வந்து அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. இப்போ வீட்டில் தான் கூட தான் நான் சண்டை போடுவேன் எங்கள் அம்மா கூட எங்கள் அக்காங்க கூடலாம். அப்புறம் நான் நார்மலாக பேசி ஜாயின் பண்ணிடுவோம். ஆனால் இங்கே தான் வந்து அதுக்கான ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க, திரும்பி கனெக்ட் ஆகுறதுக்கு அப்படியே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவனி சொல்கிறாங்க. சுருதியும் சொல்கிறாங்க, அம்மா கரெக்டாக பார்ப்போம். நம்ம இந்த வீக்கெண்ட் வரைக்கும் வந்து கமல் சாரும் இவங்க சொல்கிறத பற்றி தான் நம்ம வந்து என்னன்னு யோசிக்கணும். பாவனி சொல்கிறாங்க, பிக் பாஸ் பேசாமல் எனக்கு சூட் கேஸ் கொடுத்துடலாம் பிக் பாஸ் அப்படின்ட்டு. பாவனி சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இந்த வீக் இல்லைனாலும் அடுத்த வீக் நம்ம 2 பேரும் வந்து இப்போ நாமினேஷனில் இருப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் பேசிக்காங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மதுமிதா வந்து வீடு எல்லாரையும் க்ரௌடு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எதுனா லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க் வரும்போது யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு இப்போயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஸோ வருண் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எழுதுங்க. அப்போ வந்து சிபி ப்ரோ வந்து கேல்குலேட் பண்ணுவார், ராஜு ப்ரோ வந்து ரிமோட் ஏதோ கண்ட்ரோல் பண்ணிப்பார். ஸோ மற்றவங்களாம் யார் யாருக்கு என்னென்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அக்ஷராட்ட கேட்குறாங்க. அக்ஷரா வந்து சாக்லேட்டுன்றாங்க. ராஜு ப்ரோட்ட கேட்குறாங்க. அவர் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு நூடுல்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அபிநய் ப்ரோ சொல்கிறாரு, கொக்கோ பவுடர், கொக்கோ இது, அப்புறம் பேக்கிங் சோடா இதெல்லாம் வேணுன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஸ்ருதி கேட்குறாங்க, அவங்க வந்து பிரெட்டுன்றாங்க. அப்புறம் அண்ணாச்சி வந்து ஊறுகான்னு சொல்கிறாரு. இதை மாதிரி ஒருத்தர் என்னென்ன வேணுன்றது ப்ரிஃபரன்ஸ்லேயே வந்து யோசிச்சு வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐக்கிபேரி வந்து தனியாக பிக் பாஸ் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, என்னை ப்ளீஸ் என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க அப்படின்ட்டு. நான் அண்ணாச்சி கிட்ட பேசலாமா இல்லையான்னு தெரியல, பட் ஆனால் வந்து அவர்கிட்ட பேச வேணான்றது மாதிரி யோசிக்கிறேன், ப்ளீஸ் என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க அப்படின்றாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அகைன் திரும்பி பாவனி சுருதி பேசிகிட்டு இருக்காங்க. மதுமிதாவும் அங்கே இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க சுருதி, நான் இப்போ கூட வந்து ஃப்ரீஸ் பண்ணி பண்ணதுனா கூட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். மேபி அவங்களோட ஏஜுக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் ஆனால் நாம் எடுத்த விஷயம் வந்து ஒன்றும் தப்பாக எனக்கு தெரியல. ஆனால் நான் கமல் சார்க்காக நான் வெயிட் பண்ணுறேன், பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மதுமிதா சொல்கிறாங்க, ஐக்கிபேரி வந்து உள்ள அழுதுட்ருக்காங்க தனியாக அப்படின்ட்டு. அப்படியா அப்படின்ட்டு. ஆமா, எனக்கு கூட வந்து யாரையாவது சுருதி சொல்கிறாங்க, எனக்கு கூட யாராவது நான் ட்ரஸ்ட் பண்ணுற ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரீயாக இருங்க, அவங்க அவங்க வரட்டும் ஐக்கிபேரி அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐக்கிபேரி வந்து இமான் அண்ணாச்சி, சின்ன பொண்ணாக்கா, அப்புறம் தாமரை இவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கிராமத்துலேருந்து வரவங்க வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறது இதெல்லாம் பார்த்தா வந்து தப்பாக எடுக்க மாட்டாங்க. இப்போ கூட நான் கிராமத்தில் வந்து என் ஃப்ரெண்டோட கை கோத்துட்டு போனால் கூட தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன பொண்ணாக்கா தாமரை ஆமாம் ஆமான்ற மாதிரி தலையாட்டி கேட்டுக்கிறாங்க. இமான் நினச்சி, ஆமாம்மா நீ சொல்கிறது புரியுது, கரெக்டு தான், நானும் கிராமத்துலேருந்து வந்தவன் தான், கரெக்டு தான். ஐக்கிபேரி சொல்கிறாங்க, பிரியங்காவுக்கு அது வேறு விதமாக கன்வே ஆயிடுச்சு, அவங்க என்னை வந்து தப்பாக மேபி எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லோரும் 4 பேரும் ஒரு டிஸ்கஷன் போகுது. பிளாங்க் எடுத்தாங்க இல்லையா, அந்த டாஸ்க்கு அப்புறம் அபிநய், பாவனி, அக்ஷரா இவங்கெல்லாம் வந்து கிச்சனில் வந்து பேசிக்கிறாங்க. வருண் சூப்பராக பண்ணார் அப்படின்னு அபிநய் சொல்கிறாரு. இல்லை அக்ஷரா சொல்கிறாங்க, வருண் வந்து ஸ்லிப் ஆகிட்டார் கொஞ்சம், அப்படி இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் பாவனி சொல்கிறாங்க, அண்ணாச்சி ரொம்ப நல்லா பண்ணார், ரொம்ப டைமிங் அவரோட ஏஜ்க்கு நல்லா பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களாமா ஆமாம்மா அண்ணாச்சி ரொம்ப பண்ணாங்க, சூப்பர் நல்லா தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் வந்து ஐக்கிபேரி, தாமே, அப்புறம் சின்ன பொண்ணாக்கா இருக்காங்க. அப்போ சின்ன பொண்ணாக்கா வந்து எழுந்துட்டு திடீர்னு எழுந்துச்சு போயிட்டு
நான் பிளாங்க் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்றாங்க. அவங்களும் வந்து பிளாங்க் எடுக்கிறாங்க. ஐக்கிபேர் வந்து கவுண்ட் பண்ணுறாங்க. 60 1 மினிட் கவுண்ட் பண்ணுறாங்க. 1 மினிட் வரைக்கும் இருந்துட்டாங்க. பிளாங்க் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஸ்லிப்பாவில். இதுக்கு நடுவில் வந்து அண்ணாச்சி வராரு. அப்போ வந்து சொல்கிறாங்க பாருங்க நான் எடுத்துட்டேன் அப்படின்ட்டு. ஓ பரவாயில்லையே பேஷ் பேஷ், இப்போ நீங்களே வந்து போட்டி போட்டுக்கலாமே நடுவராக இருந்ததுக்கு பதிலாக. அம்மா நானும் அதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சின்ன பொண்ணு அக்கா சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க சின்ன பொண்ணு அக்கா, தாமரை, ஐக்கிபேரி, அப்புறம் அண்ணாச்சி. வருண் அங்கே இருக்கிறாரு. அப்போ வந்து அண்ணாச்சி சொல்கிறாரு இன்னும் ஒரே ஒரு நாள் தான், ஒரு நாள் கழிச்சு கமல் சார் உனக்கான தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்னு தாமரை கிட்ட சொல்கிறாரு. அட போங்க அண்ணாச்சி, எதுக்கு நீங்கள் என்ன சும்மா கிளறிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்கிறாரு அண்ணாச்சி வேணா நம்ம இப்போ போய் வந்து இடலாமா, ஒரு கேம் ப்ளே பண்ணலாமா, சுருட்டு அதை நம்ம எடுத்துடலாமா காயினை அப்படின்றாங்க. அடடடா வேணவே வேணாண்ணாச்சி, இந்த வம்பே வேண்டாம் அப்படின்னு தாமரையை சொல்கிறாங்க. அவர் சொல்கிறா இல்லைம்மா இது கேம் தானேம்மா, அவங்க கேம் ஆடும்போது நீ கேம் ஆடக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை இருக்கட்டும் அண்ணாச்சி, அவங்க வந்து நாளைக்கு நிகழ்ச்சி என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு என்ன வரும்னா அந்த பொண்ணு மேலே நான் ரொம்ப பாசம் வச்சுட்டேன், பாசம் வச்சதுக்கப்புறம் எனக்கு ஏமாத்துனது எனக்கு தாங்கிக்க முடியல அப்படின்ற மாதிரி தாமரை சொல்கிறாங்க. அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிரியங்காவும் மதுமிதாவும் நைட் பேசிகிட்டு இருக்காங்க. மது வந்து கேட்குறாங்க அண்ணாச்சி என்ன சொன்னார், என்னை பற்றி ஏதாவது சொன்னாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பிரியங்கா சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஜஸ்ட் ஒரு நார்மலாக தான் பேசியிருந்தாரு அப்படின்னு. இல்லை ஏதோ என்னை பற்றி சொல்லியிருக்காரு போல இருக்கு அப்படின்னு. இல்லை ஒன்றும் சொல்லலை அப்படின்னு பிரியங்கா சொல்கிறாங்க, மழுப்புறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க பிரியங்கா, அவர் வந்து நீ இப்போ கேப்டன்ஷிப் ஆனனால உனக்கு பொறுப்புலாம் வந்தனால அவர் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணார், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டுறாங்க. அப்புறம் மேபி வந்து நீ அதர் கேர்ள்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நீ அவர் கிட்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறியோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்றாங்க. ஓ நோ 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 அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு மதுமிதா சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு. ஐ நோ அப்படின்ட்டு பிரியங்கா சொல்கிறாங்க. அப்புறம் மது சொல்கிறாங்க மேபி அவர் அப்படி தப்பாக புரிஞ்சிருக்கலாம் அப்படின்னா. ஆமாம் ஜஸ்ட் அது ஃப்ரீயாக விடுங்க, ஒன்றும் இல்லை அதை சொல்ல, அவர் ஜஸ்ட் இது அவரோட இதை சொன்னார் அவ்வளோதான், எனக்கு தெரியும் நீங்கள் அப்படி கிடையாது அப்படின்ட்டு பிரியங்கா சொல்கிறாங்க. மதுமிதா அதுக்கப்புறம் அவங்களும் ஏஞ்சி போயிடுறாங்க. பிரியங்காவும் ஃபைனலாக கிளம்பிடுறாங்க. இது மாதிரி தான் இந்த அன்சீன்